பசங்களா இன்னைக்கு நான் உங்களுக்காக ஒரு gift வாங்கிட்டு வந்திருக்கேன். அது என்ன கிஃப்ட்னு சொல்லுங்க பார்ப்போம். கண்டிப்பா அது உங்களுக்கு எல்லாருக்குமே பிடிக்கும். எனக்கு gift வாங்கிட்டு வந்திருக்கீங்களா? வாவ்! ஆண்டி என்ன கிஃப்ட்னு சொல்லுங்க ஆண்டி, ரொம்ப எக்ஸைட்டிங்கா இருக்கு. ஆமாம்மா, என்னாலையும் கெஸ் பண்ண முடியல. சொல்லுங்க. என்ன கிஃப்டா இருக்கும் தெரியலையே. முன்னாடி தான் பீட்சா பாக்ஸ் இதே மாதிரி கொடுத்தீங்க, இப்போ என்ன கிஃப்டா இருக்கும் தெரியல ஆண்டி. உங்களால் கண்டுபிடிக்க முடியலையா? அதுவா பசங்களா, நான் காய்கறி வாங்கலான்னு போனேன். ஆனால் காய்கறி கடை இல்லை, பக்கத்தில் ஸ்லைம் வித்துட்டு இருந்தாங்க. நிறையா வாங்கிட்டு வரலான்னு தான் பார்த்தேன். ஆனால் நம்ம அது யூஸ் பண்ணது இல்லையா, அதனால ஒன்று வாங்கிட்டு வந்திருக்கேன் பசங்களா. நீங்கள் ஃபஸ்ட் அதை வச்சு விளையாடுங்க, நல்லா இருந்தால் நம்ம இன்னும் நிறையா வாங்கலாம். சரியா? ஏய், கேட்டிங்களா? ஆண்டி ஸ்லைம் வாங்கிட்டு வந்திருக்காங்களா ஆண்டி? ஜாலி. ஏய் ஜாலி ஜாலி. அப்பா, இப்பயாச்சும் ஸ்லைம் கிடைச்சதே. இப்போது அந்த கிஃப்ட்டை உங்களுக்கு காட்டுறேன் நான். சரியா? பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குல்ல கிஃப்ட்டு. நல்லா இருக்கு. ஆண்டி ஆண்டி, அத பிரிங்க ஆண்டி, பார்க்கணும் போலே இருக்கு. என்ன கலர்ல இருக்குன்னு தெரியலையே. ஆமா ஆமா, பிரிங்க அம்மா. சரிடி, இருங்க ஏதோ பிரிக்கிறேன். பிரித்து உள்ளே என்ன கலர் இருக்குன்னு பார்க்கலாம். சரியா? அதுவும் உங்களுக்கு சர்ப்ரைஸ் தான். பார்க்கலாம். எப்படி இருந்தாலும் நல்லா தான் இருக்குன்னு நினைக்கிறேன். ஆனால் தெரியல. பாருங்க, வா, க்ரீன் கலர். உங்களுக்காக இன்னைக்கு ஆண்டி நான் க்ரீன் கலர் ஸ்லைம் வாங்கிட்டு வந்திருக்கேன். இப்போ இதை உள்ளே ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஓகேவா? எப்படி இருக்குன்னு. பரவாயில்ல, நல்லா தான் இருக்குது. கெட்டு போகாமல் தான் இருக்குது. நல்லா தான் இருக்குது. நம்ம கையிலையும் ஒட்டவே இல்லை. பாருங்கள், நான் எவ்வளோ ப்ரெஸ் பண்ணுறேன்ல, ஆனாலுமே கையில் சுத்தமாக ஒட்டவே இல்லை. ஸ்லைமும் நல்லா தான் இருக்குது. சரி பசங்களா, நம்ம இப்போது ஸ்லைம் வச்சு விளையாடுவோம். ஃபஸ்ட்டு நான் பிங்க் கலர் பவுடர் எடுத்துக்கிறேன். அதுக்கப்புறமேட்டு பேஸ்ட் எடுத்துக்கிறேன். அப்புறம் ஷாம்பு எடுத்துக்கிறேன். இதெல்லாம் வச்சு தான் விளையாட போகிறோம். சரி பசங்களா, இப்போது ஸ்லைம் வச்சு நம்ம விளையாட ஸ்டார்ட் பண்ணுவோம். ஸ்லைம் பார்த்தோன்னா ஓகே, நல்லா தான் இருக்குது. நம்ம கையிலையும் ஒட்டவே இல்லை. இவ்வளோ ப்ரெஸ் பண்ணியும் கையில் ஒட்டல. கொஞ்சமாக எடுத்துப்போம். ஃபஸ்ட்டு நம்ம ரோஸ் கலர் பவுடரை வந்து டெஸ்ட் பண்ணி பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. சரியா? எனக்கு தெரிஞ்சு நல்லா தான் வரும்னு நினைக்கிறேன். இப்போ நம்ம அதில் கொஞ்சம் பவுடரை வந்து நம்ம ஆட் பண்ணிப்போம். சரியா? ஓகேவா? எப்படி இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு நம்ம பார்க்கலாம். ஆண்டி ஆண்டி, நான் இப்போ மிக்ஸ் பண்றேன் ஆண்டி. வாவ், ஓகே. இப்போ இந்த பிங்க் எல்லாத்தையும் நான் வந்து ஆட் பண்ணிக்கிறேன். ஓகே, அந்த பவுடர் எல்லாம் என் கையில லைட்டா ஒட்டி என்னுடைய கையும் கலராது. ஆனா நல்லா தான் வருதுன்னு நினைக்கிறேன். ஆமா, எல்லா பவுடருமே அந்த ஸ்லைம்லயே ஒட்டிக்கிச்சு. ரொம்ப சாஃப்டா இருக்கு. நல்லா இருக்கு. இப்போ நம்ம வேறு ஒன்று ஆட் பண்ணுவோம். ஸோ புதுசாக ஸ்லைம் எடுத்துக்கலாம், கொஞ்சமாகவே எடுத்துக்கலாம். ஸோ நம்ம மற்றதுக்கும் இதை யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ ஸ்லைம் பாருங்கள் எவ்வளோ வந்துட்டு நல்லா இருக்குல்ல. நம்ம என்ன ஷேப் ஃபார்ம் பண்ணுறோமோ அந்த ஷேப்பும் ஸ்லைமில் வந்துடும். ஓகே, இப்போ ஸ்லைமை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்ணுறேன், கிளினிக் ப்ளஸ் கொஞ்சம் வந்துட்டு நான் ஆட் பண்ணிக்கிறேன். இது ஒரு ஷாம்பு தானே. ஸோ இதை நம்ம வந்துட்டு சிசர் வச்சு கட் பண்ணி இதையும் நம்ம வந்து ஆட் பண்ணிக்கலாம். சரியா பசங்களா? நீங்கள் யாரா பண்ண போகிறீங்களா? இதை சொல்லுங்கள். உங்களுக்கு யாரா பண்ணணும் அப்படின்னா நீங்கள் வந்து பண்ணுங்க. ஓகேவா? நான் பண்றேம்மா இதை. வாவ், நல்லா இருக்கு. ஷாம்பு எல்லாம் ஊற்றும் போது நீங்களே நிறையா ஊற்றிட்டீங்க அம்மா. சரி, ஓகே, மீதி இருக்கிறத நான் பண்ணுறேன். ஓகே, இப்போ வந்துட்டு என்னது இது கையில் ஒட்டுது? எனக்கு பவுடர் பண்ண தான் பிடிச்சிருந்துச்சு. அவள் பண்ணாலே அந்த மாதிரி, அதை பார்க்க தான் நல்லா இருந்துச்சு. இது என்னென்ன கையில் ஒட்டுதே, ஒரு மாதிரி இருக்குமா இது? எனக்கு பிடிக்கவே இல்லை. வா, என்ன எவ்வளோ நீட்டாக வருது. நல்லா இருக்கே பார்க்குறதுக்கு. ஆனால் என்ன, இந்த ஒரு மாதிரி குழன்னு இருக்கிறது எனக்கு பிடிக்கவே இல்லை அம்மா. ஆனால் எவ்வளோ நீட்டாக வருது பாருங்களேன். நல்லா இருக்கு அம்மா. நான் இந்த கலர் பவுடரில் பண்ண ஸ்லைமையும் நான் வந்துட்டு இதில் ஆட் பண்ணுறேம்மா. நம்ம எப்படி இருக்குன்னு பார்க்கலாம். சரியா? ஐயோ, ரொம்ப குழன்னு இருக்காம எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குமா இந்த ஸ்லைமில் வச்சு விளையாடுறது. ஜாலியாக இருக்கு, பார்க்கவே நல்லா இருக்கு, விளையாடுவோம் நல்லா இருக்குமா. நான் இப்போ இந்த பேஸ்ட்டையும் ஆட் பண்ண போகிறேம்மா. பண்ணி எல்லாம் எப்படி வருதுன்னு பார்க்கலாம். நல்லா இருக்கா நல்லா இல்லையா பார்க்கலாம். சரியா? எனக்கு தெரிஞ்சு ரொம்ப ஜாலியாக இருக்க போதுன்னு நினைக்கிறேன். பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. இப்போ இது எல்லாத்தையும் நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணலாம். அப்போதான் அது எப்படி வரும் அப்படின்னு சொல்லிட்டு தெரியும். எனக்கு இன்னும் நிறையா ஸ்லைம் வாங்கி கொடுங்கம்மா. அப்போ தான் நான் ஜாலியாக எல்லாமே வச்சு விளையாடுவேன். இதில் நம்ம கிளிட்டர்ஸ் ஆட் பண்ணலாம். அதுக்கப்புறமேட்டு நிறையா ஜிம்கி ஆட் பண்ணலாம். அப்புறம் நமக்கு பிடிச்ச என்ன கலர் பேப்பர்ஸ் கூட ஆட் பண்ணிக்கலாமா. அதுக்கப்புறம் அதையும் பிரித்து எடுத்துக்கலாம். அந்த மாதிரி நல்லா ஜாலியாக நம்மளால் விளையாட முடியுமா. எனக்கு இன்னும் நிறைய ஸ்லைம் கலர்ஸ் வேணும். பாருங்களேன், கலரே மாறிடுச்சு. ஃபர்ஸ்ட் இது எப்படி இருந்துச்சு, ப்ளூ கலரில் இருந்துச்சு, பிங்க் கலரில் இருந்துச்சு, அப்புறம் ஒயிட்ல இருந்துச்சு. இப்போ இது பாருங்களேன், ஒரு மாதிரி சாண்டல் கலர்ல வருது. ஜாலியா இருக்குல்ல, ரொம்ப பிடிச்சிருக்கு எனக்கு. செம்ம என்ஜாய்மெண்ட்டா
ஜாலியா இருக்கு. இதை வச்சு விளையாடுறதே நல்லா இருக்குமா. நல்லா இருக்கு, நல்லா இருக்கு, ஜாலியா இருக்கு. எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு. பாருங்களேன் எப்படி வந்திருக்குன்னு. ஏய் மித்ரா, நம்ம கிட்ட இன்னும் இவ்ளோ ஸ்லைம் மீதி இருக்கா? ஜாலி. அப்போ அடுத்த தடவை கண்டிப்பா நான் தான் மிக்ஸ் பண்ணுவேன். இப்போ நீயும் யாஸ்மின் அதுக்கப்புறம் பண்ணிட்டீங்க, நான் தான் நெக்ஸ்ட் டைம் பண்ணுவேன். ஓகேவா? ஜாலி. நானும் ஜெனிஃபரும் பண்ணுவோம். செம்ம ஜாலியா இருந்துச்சு தெரியுமாடி. சோபனா ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. நம்ம நெக்ஸ்ட் டைம் நிறையா ஸ்லைம் வாங்கலாம் பசங்களா, சரியா? எல்லாமே வச்சு ஜாலியாக விளையாடலாம்.